சாவர வரைக்கும் இதே தான் நீங்கள் சாப்பிடணுன்னு சொல்லிட்டாரு. நானே திருப்பி அவரை கேட்குறேன், என்ன சார் நீங்கள் வந்து ஒரு நோயாளிகிட்ட இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன். இங்கிலீஷ் மருந்து எடுத்தேன். அது எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து நீ கடைசி வரைக்கும் மருந்தே சாப்பிட்டு தான் இருக்கணும்னு சொல்லிட்டாரு எல்லா டாக்டருமே. அதை வந்து எனக்கு மன உளைச்சல் ஆகி நான் அப்படியே இருந்துருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து டிவி பார்த்து, டிவியில் வந்து ஆர்டிஆர் மருத்துவமனையில் வந்து விளம்பரத்தை பார்த்து, இதை மாதிரி இந்த விளம்பரத்தை பார்த்து சரி நம்ம அங்கே போய் மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தோம். சாரை வந்து பார்க்கும்போது, உங்களுக்கு நீங்கள் வந்து நிச்சயமாக குணமாகிடுவீங்க, ஆனால் நீங்கள் மருந்தை வந்து ரெகுலராக கண்டினியூவாக இங்கே எடுத்துக்கங்க அப்படின்னு சார் சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கான கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. அதை முழுமையாக வந்து எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்டு தான் பார்ப்போம், நம்ம எங்கெங்கேயும் அலைஞ்சி பார்த்துட்டோம், இங்கே வந்து சார்கிட்ட சொல்கிறார் பார்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடலூர் மாவட்டத்திலேருந்து இங்கே வந்து விழுப்புரம் வந்து சாரை பார்த்தோம். பார்த்து 2 மாதம் வந்து மருந்தை முழுமையாக எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்ட பிறகு இப்போ எனக்கு சுத்தமாக இருமலே கிடையாது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இது நான் வந்து விளம்பரத்துக்காக சொல்லலை, ஆனால் என்னுடைய முழு உடல் குணமானதை வச்சு நான் சொல்கிறேன். சாருடைய மருத்துவமனையில் வந்து எடுத்ததுனால எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நானே ஒரு பயந்து போயிட்டேன். நான் வந்து அரசு ஊழியர் தான், ஆனால் நான் வந்து இதை நம்பிக்கை இல்லாமல் தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பிறகு தான் தெரியுது, நம்ம பிறகு சாரை நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுத்துட்டாருங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கிலீஷ் மருந்து வந்து நான் கேட்ட உடனே அந்த டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் இதே தான் நீங்கள் சாப்பிடணுன்னு சொல்லிட்டாரு. நானே திருப்பி அவரை கேட்குறேன், என்ன சார் நீங்கள் வந்து ஒரு நோயாளிகிட்ட இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா, இது வந்து குணப்படுத்த முடியும், நீங்கள் வந்து நீ மருந்து எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டேன். ஆனால் கண்டிப்பாக நான் அந்த இங்கிலீஷ் மருந்து வந்து 6 மாதமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். மருந்து சாப்பிடுவேன், அது கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், ஒரு 2 நாளைக்கு நல்லாயிருக்கும், மறுபடியும் பார்த்தாக்கா அந்த பழையபடி எப்படி இருமல் இருந்து அதேமாரி தான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இங்கே சார்கிட்ட வந்த பிறகு எனக்கு சுத்தமாக அந்த இருமலே கிடையாது. நான் இப்போ இன்றைக்கி முழு குணமாக இருக்கேன்.